Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான ஒரு டேஸ்டியான பூசணிக்காய் பொரியல் தாங்க பார்க்க போறோம். இத மஞ்ச பூசணிக்காய் அப்படினு சொல்வாங்க. அது போக இதுக்கு டிஃபரண்ட் நேம்ஸ் இருக்கு. அரசாணிக்காய், பரங்கிக்காய்னு கூட சொல்லுவாங்க. வாங்க இத எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு pan வச்சிருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஹீட் ஆன உடனே கடுகு உளுந்து பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அது பொரிஞ்ச உடனே கறிவேப்பிலை, அதுக்கு அப்புறம் கொஞ்சம் போல வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கட்டும். இதோட காரத்துக்கு நான் ஒரு 4 பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணிக்கிறேன். எப்பவுமே பூசணிக்காய் கிழங்கழுத்தத்துக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். பூசணிக்காயை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் நீக்காமல். எப்பயுமே பூசணிக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாய்வு இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த தோலோடு போடுறதுனால அந்த வாய்வு தொல்லையிலிருந்து இல்லாமல் இருக்கும். அதாவது அந்த ப்ராப்ளம் எதுவும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா தோல் வந்து மெல்லிசாக தான் இருக்கும், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதோட டேஸ்ட்டுக்கு சால்ட்டோ கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் போல் எண்ணெயிலேயே நம்ம வதக்கிக்கலாம். நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சா போதும், சீக்கிரமாக வெந்துடும். எப்பவுமே பூசணிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு லிட் போட்டு இது ஒரு 3 நிமிஷம் போல் நான் அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ 3 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து பூசணிக்காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. இதோட நான் 1 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன் இனிப்புக்காக. ஆல்ரெடி அந்த கிழங்குலேயே இனிப்பு சுவை இருக்கும், இருந்தாலும் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ரொம்பவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா திருப்பி விட்டுட்டு இதோட ஃபைனலாக நம்ம தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், என்னோடது நல்லாவே குழஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்துருங்க. ஆனால் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வெந்திருந்தாலும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதோட நான் வந்து தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் நான் தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, பூசணிக்காய் பொரியல் ரொம்பவுமே டேஸ்டான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா படையலுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க. அவ்வளோதான், இதை நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். தேங்காய் போட்டு 2 நிமிஷம் சும்மா திருப்பி விட்டாலே போதும். ஃபைனலாக நம்ம ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான், நம்ம சர்வ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக